ஒரு சூப்பரான வர்க்கிங் ஃப்ரிட்ஜ் தான் மேக் பண்ண போறோம். ஸோ வெல்கம் பேக் டு டே 2 ஆஃப் 60 டே 60 எக்ஸ்பெரிமெண்ட் சேலஞ்ச். ஆக்சுவலி இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டான்னு யோசிச்சிங்க, இது கண்டிப்பா எக்ஸ்பெரிமெண்ட் கேட்டகரியில வராது. ஆனா இந்த ஃப்ரிட்ஜை நான் வந்து 2 வாரமா எடுத்து தான் மேக் பண்ணேன். உங்களால முடிஞ்ச வரை அந்த லைக் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜோட அவுட்டர் சர்ஃபேஸ் ஃபுல்லாமே நான் வந்து பிவிசி ஷீட்ல தான் மேக் பண்ணேன். இந்த பிவிசி ஷீட் அப்படின்னா பிவிசி பைப்பை வெட்டி அதை ஹீட் பண்ணி இப்படி ஃபிளாட் பண்ணலாம். நம்ம ஃப்ரிட்ஜோட அவுட்டர் சர்ஃபேஸ் ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள நம்ம வந்து தெர்மோகோல் யூஸ் பண்ணி சீல் பண்ண போறோம். ஸோ அதுக்காக நம்ம வந்து தெர்மோகோல் ஷீட்ஸ் எல்லாம் உள்ள ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம நம்மளோட ஃப்ரிட்ஜோட பாட்டம் போர்ஷன்ல கொஞ்சம் புஷ்ஷும் வச்சிருக்கேன், ஏன்னா ஈஸியா ஸ்லிப் ஆகக்கூடாதுன்றதுனால. அது கூட நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள லைட்டுக்கான செட்டப்பும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்மளோட டோரை உள்ள வச்சு நம்ம வந்து ஹிஞ்சை நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பால இருக்க ஹிஞ்சை நான் வந்து கட் பண்ணி இதில் ஸ்க்ரூ பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் டோருக்கான ஹேண்டிலும் அதுக்கப்புறம் மேக்னெட்ஸும் நான் வச்சு ஈஸிலி டோர் ஓப்பன் க்ளோஸ் பண்ற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்மளோட ஃப்ரிட்ஜை கூல் பண்ணதுக்காக நான் இப்போ வந்து பெல்லிட்டியர் மாடியூலோட கிட்டும் எடுத்திருக்கேன். இதெல்லாம் கரெக்டா பார்த்து நான் வந்து அசம்பிள் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆக்சுவலி வீடியோல பார்க்க தான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கு, ரியலி அது ரொம்ப சிம்பிள் தான். இதெல்லாம் நான் வந்து நம்மளோட சேனல்ல மிஸ்டர் ஈஸி தமிழ்ல அப்லோட் பண்ணிருக்கோம் வீடியோ. அந்த வீடியோல எல்லா வயரிங் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். அது மட்டும் இல்லாம எல்லாத்துக்கான மெஷர்மெண்ட் அதுல காமிச்சிருப்பேன். ஆல்ரெடி அந்த வீடியோ 42,000 பேருக்கு மேல பாத்திருக்கீங்க. நீங்க என்னமோ அந்த வீடியோ பார்க்கலனா ஒரு வாட்டி செக் பண்ணி பாத்துக்கோங்க நண்பா நண்பீஸ், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜோட எல்லா வர்க்குமே முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். சோ அதுக்காக உள்ள கூல் ட்ரிங்க்ஸை வச்சு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கும்போது 20 டிகிரிக்கு மேல டெம்பரேச்சர் கம்மியாயிருக்கு.